ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், வெல்கம் பேக் டு மை சேனல் FARJU'S கார்னர். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நேச்சுரல் ஹேர் கண்டிஷ்னர் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஹேர் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்ப மஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம ஹேர் கண்டிஷ்னர் வந்து நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுறது வந்து நமக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா நம்ம ஷாப்பில் வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால நம்மளோட ஹேர் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோவில் வந்து நம்ம வீட்லேயே எப்படி வந்து நேச்சுரலாக ஹேர் கண்டிஷ்னரை ப்ரிப்பேர் பண்ணலாம், அதை எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கண்டிஷ்னர் என்ன அப்படின்னா ஆலோவேரா தான். ஸோ ஆலோவேரா அப்படின்றது நேச்சுரலாகவே நம்மளோட ஹேருக்கு ஒரு சூப்பரான கண்டிஷ்னர் அப்படின்னே சொல்லலாம். இதோட வந்து நம்ம ஒரு பொருளை மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணுறப்போ இன்னுமே சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அது என்னென்னா லெமன் ஜூஸ். ஸோ லெமன் ஜூஸோட இந்த ஆலோவேராவை மிக்ஸ் பண்ணி உங்களோட ஹேரில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஹேர் வந்து நேச்சுரலாகவே செம்மையாக வந்து ஷைனிங் ஆகும். இது வந்து 100% ரிசல்ட் தரக்கூடியது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் எந்தவித சைடு எஃபெக்ட்ஸுமே நமக்கு வராது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கண்டிஷ்னர் என்னென்னா வினிகர் அண்ட் எக் மிக்ஸான ஒரு கண்டிஷ்னர் தான். ஸோ இதுக்கு வந்து உங்களோட ஹேர் எவ்வளோ லென்த் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து எக் எடுத்துக்கோங்க. இதோடு வந்து பார்த்தோம்னா லெமன் ஜூஸ் 1 டீஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு, நெக்ஸ்ட்டு வந்து ஹனியும் வந்து பார்த்தோம்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு, லாஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா வினிகர். ஸோ வினிகர் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுறப்போ இது ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ இதை வந்து உங்களோட ஹேரில் நீங்கள் வந்து ஸ்கேல்பில் இருந்து உங்களோட ஹேரோட பாட்டம் வரைக்கும் ஃபுல்லாக நல்லா வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ½ கிட்ட நீங்கள் அதை வந்து அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் பண்ணிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேர் எந்த அளவுக்கு டேமேஜ்டு ஹேராக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு ட்ரையான ஹேராக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கண்டிஷ்னரை வந்து யூஸ் பண்ணிட்டு வரப்போ உங்களோட ஹேர் வந்து நேச்சுரலாகவே ஸ்மூத் ஆயிரும், நல்ல ஒரு இருக்கும். ஃப்ரிட்ஜ் அப்படின்ற ஒரு ப்ராப்ளமே உங்களோட ஹேருக்கு வந்து வராது. ஸோ நீங்கள் இதை வந்து தைரியமாக வந்து யூஸ் பண்ணலாம். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வந்து வராது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கண்டிஷ்னர் என்ன அப்படின்னா எக் அண்ட் பனானா மிக்ஸான ஒரு கண்டிஷ்னர் தான். இந்த கண்டிஷ்னரும் வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான கண்டிஷ்னர் தான். பனானா அப்படின்றது நேச்சுரலாகவே ஒரு சூப்பரான கண்டிஷ்னர். அதனால ஆல் டைப் ஆஃப் ஹேர் இருக்கிறவங்களுமே நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா ஒரு பனானா, அதுக்கப்புறம் எக் எடுத்துக்கோங்க. இதோடு வந்து ஆலிவ் ஆயில் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா மில்க், ஒயிட் மில்க், ரா மில்காக இருக்கணும். நீங்கள் ஹீட் பண்ணதாக இருக்கக்கூடாது, ரா மில்காக வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்தோம்னா ஹனி. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு வரப்போ அது ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். இந்த பேஸ்ட்டை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களோட ஹேரில் நீங்கள் டாப் டு பாட்டம் ஃபுல்லாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ½ கழிச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வரலாம். ஹேர் வாஷ் பண்ணுறப்போ ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா மைல்டான ஷாம்புவாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இப்படி ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வரப்போ உங்களோட ஹேர் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சூப்பர் அண்ட் சில்கியாக இருக்கும். நான் சொல்கிற எல்லா கண்டிஷ்னருமே உங்களோட ஹேரை நேச்சுரலாகவே சில்கி ஆக்குற ஒரு கண்டிஷ்னர் தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கண்டிஷ்னர் என்னென்னா கோகோனட் ஆயில் அண்ட் ஹனி காம்பினேஷனான ஒரு கண்டிஷ்னர் தான். கோகோனட் ஆயில் அப்படின்றது பார்த்தோம்னா நேச்சுரலாகவே நம்மளோட ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு யூஸ் ஆகுறது தான். ஸோ அதனால் இது வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா கோகோனட் ஆயில் 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதோட ஹனி 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா லெமன் ஜூஸ் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கர்டு எடுத்துக்கோங்க. கர்டு வந்து 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஃபைனலாக வந்து பார்த்தோம்னா பன்னீர். இந்த பன்னீர் வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா நம்மளோட ஹேருக்கு நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்குறதுக்காக தான் அதை வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ பன்னீர் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களோட ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரலாம். இப்படி நீங்கள் பண்ணிட்டு வரப்போ உங்களோட ஹேருக்கு நல்ல ஒரு ஸ்மெல்லும் கிடைக்கும். நீங்கள் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறதுனால உங்களோட ஹேர் நல்லா லாங்காகவும் வரும், சில்கியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன இந்த கண்டிஷ்னரை நீங்கள் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணலாம். ஏன் நான் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹேர் நல்லா லாங்காக வேணும், திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கண்டிஷ்னர் வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கனால இது உங்களோட ஹேரோட லென்த்தையும் நல்லா அதிகமாக்கும், அடர்த்தியும் அதிகமாக்கும், அதே சமயத்தில் ஒரு சிறந்த கண்டிஷ்னராகவும் வந்து இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக பார்க்குற ஹேர் கண்டிஷ்னர் என்ன அப்படின்னா எக் அண்ட் கர்டோட காம்பினேஷன் தான். ஸோ இதுக்கு வந்து நமக்கு தேவையான பொருள் என்னென்னா கர்ட் எடுத்துக்கோங்க. கர்ட் வந்து ஒரு 6 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதோட வந்து ஒரே ஒரு எக் மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த எக்கை வந்து ஒரு பவுலில் போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு இதோட வந்து கர்டை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். இந்த பேஸ்ட்டை உங்களோட ஹேரில் நான் ஆல்ரெடியே சொன்ன மாதிரி டாப் டு பாட்டம் ஃபுல்லாக வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் நீங்கள்
வந்து அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹேர் வாஷ் பண்ணுறப்ப நீங்கள் வந்து மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணி வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஸோ இப்படி நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரனால உங்களோட ஹேரோட ஸ்ட்ரென்த்தும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே சமயத்தில் ஹேர் நல்லா லாங்காக வளரும், சில்கியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கர்டு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட ஹேரை வந்து அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடியது. இதில் வந்து தேவையான அளவுக்கு ப்ரோட்டீன் அண்ட் லாக்டிக் ஆசிட் இருக்கிறதுனால இது நம்மளோட ஹேரில் வந்து எந்த விதமான தூசி அழுக்கெல்லாம் வந்து தங்க விடாது. ஸோ தூசி அழுக்கு அந்த மாதிரி வந்தால் தான் நம்மளோட ஹேரில் வந்து டேண்ட்ரஃப் அப்படின்ற பிரச்சனை வந்து ஹேர் ஃபால் அப்படின்ற ஒன்று வந்து உருவாகுது. ஆனால் நம்ம இந்த கண்டிஷனர் நம்ம யூஸ் பண்ணிட்டு வரப்போ இந்த கர்டு வந்து நம்ம ஹேரில் எந்த விதமான அழுக்கு வந்து தங்க விடாமல் பார்த்துக்கிறதுனால நமக்கு வந்து டேண்ட்ரஃப் அப்படின்ற ஒரு ப்ராப்ளமே வராது. ஸோ அந்த ப்ராப்ளமே இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ஹேர் ஃபாலே வந்து சுத்தமாக வராது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த 5 கண்டிஷ்னரும் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் எஃபெக்டிவானது. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து ஹேர் நல்லா வளர்கிறதுக்கும் நல்லா அடர்த்தியாக இருக்கிறதுக்குமே இது வந்து யூஸ் ஆகும். ஸோ இது வந்து ஆல் டைப் ஆஃப் ஹேர் இருக்கிறவங்களுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த டைப் ஆஃப் ஹேர் இருக்கிறவங்க தான் அதை யூஸ் பண்ணணும் அப்படிலாம் வந்து கிடையாது. ஆல் டைப் ஆஃப் ஹேர் இருக்கிறவங்களுமே நான் சொன்ன இந்த 5 கண்டிஷ்னரில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி நீங்கள் வந்து ரெகுலராக அதை வந்து பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறப்ப நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே வந்து மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஹோம்மேடாக ஏதாவது ஷாம்பு ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஷாம்பு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறதை காட்டிலும் இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் தயாரித்த இந்த கண்டிஷனர் யூஸ் பண்ணுறப்ப உங்களோட ஹேருக்கு குயிக்காகவே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும், சீக்கிரமாக ரிசல்ட் கொடுக்கும். அதே சமயத்தில் நல்ல ரிசல்ட் தான் வந்து கொடுக்கும், எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலில் நான் ஆல்ரெடி ஆலோவேராவோட பெனிஃபிட் அப்படின்ற ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் என்னோடய வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த கண்டிஷனரில் எதை நீங்கள் யூஸ் பண்ணீங்க, அது ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் நான் சொல்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும், ஏன்னா இது எல்லாமே மோஸ்ட் எஃபெக்டிவானதான். அண்ட் மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணால் தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் ஸ்டே டியூன்டாக இருங்க. பாய்.